வணக்கம். என் பேர் தினகரன். நான் டிப்ளமோ ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன். என் பண்ணை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா, கண்ணலம் கிராமம், ஆலத்தி போஸ்ட், மேல்மலை தாலுகா, விழுப்புரம் மாவட்டம். எனக்கு இந்த கோழி வளர்ப்பில் எப்படி ஈடுபாடு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அப்பா வந்து அப்போ ஒரு 5 கோழி 10 கோழி அப்படி வளர்த்துட்டு வந்தார். அதை பார்த்து எனக்கு கோழி மேலே கோழினாவே ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 கோழி, அப்புறம் வந்து ரோட்டில் வந்து விற்பாங்கல்ல வண்டியில், அந்த கோழிகளை வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா விற்பார். அதாவது 1 மாத குஞ்சுலாம் வாங்கிட்டு வந்து அது முட்டையிற ஸ்டேஜ் வரைக்கும் வச்சு வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு அப்புறம் முட்டையிற ஸ்டேஜ் ஆனோடனே கறியை வந்து ஒரு கோழியோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 to 2 கிலோ வரைக்கும் வரும். அப்போ பார்த்திங்கன்னா கோழியாகவே எடை போட்டு விற்றுருவாங்க. அப்போ வந்து கோழியோடைய கறின்னு பார்த்திங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் எங்கள் சைடில் வந்து போயிட்டு இருந்தது. அப்போ அதுபோல் விற்றுட்டாங்க. அப்போ 1 மாதம் குஞ்சாக வாங்கி அதுபோல் ரொட்டேஷனாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியாது, நம்ம முட்டையை வச்சு குஞ்சுங்க இறக்கி வைக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மெத்தடு தெரியாது. அதனால் என்ன பண்ணாங்க, 1 மாதம் குஞ்சாக வாங்கி வளர்த்து அதுபோல் விற்றுட்டு ரொட்டேஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் போக போக பார்த்திங்கன்னா ஜியோ மொபைல் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப் பார்த்து இதுவாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இன்குபேட்டர் வாங்கினாங்க. ஒரு 120 முட்டை வைக்கிற இன்குபேட்டர் வாங்கணும். மேனுவலாக திருப்பூர் தான். அதில் பார்த்திங்கன்னா ஓரளவு பார்த்தோம். வீடியோவை பார்த்துட்டு ப்ரூடிங் போடுறது வந்து லைட் வச்சு போடணும், அது மட்டும் தெரியும். ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்திங்கன்னா ஒரு 80 முட்டை வச்சாங்க. 80 முட்டையில் பார்த்திங்கன்னா ஒரு 60 குஞ்சுக்கிட்ட நல்லாவே பொரிஞ்சுது. இப்போ கோழியில் வைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 10 முட்டை 15 முட்டை வைக்கலாம், அதுக்கு மேலே வைக்க முடியாது கோழியில். அதனால் இன்குபேட்டரை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பரவாயில்ல. ஒரு 80 முட்டை ஒரு பேட்ச், அதாவது 21 நாள் வெயிட் பண்ணதுனால ஒரு பெருசாக பார்க்க முடியுது அப்படின்னும் போது இன்குபேட்டர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு பண்ணோம். ஆனால் அதில் வந்து என்ன ஆச்சு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா, நமக்கு அதில் வந்து வேக்சின், அதாவது 3 வேக்சின் போடணும்னு சொல்லுவாங்க. F1, IBD, லசோட்டா. இது 3 வேக்சினும் எங்களுக்கு தெரியாது. அதே போல் தண்ணியில் வந்து லிக்சன் பவுட்ரு கலந்து வைக்கணும், அதுவும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது சாதாரணமாக. ஆனால் ப்ரூடிங் மட்டும் போடணும் அப்படி மட்டும் தெரியும். அது மட்டும் பண்ணோம். பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆச்சு. குஞ்சுங்கெல்லாம் ரொம்ப டல் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால ஒவ்வொன்றும் உறங்கினாப்புல தனியாக போய் நின்றுட்டு ரெக்கையெல்லாம் தொங்க போட்டு அதுபோல் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு பேட்ச், ஏன்னா எதுவுமே தெரியல. இன்குபேட்டர் வாங்கினோம், முட்டை வச்சு லோட் பண்ணோம், திருப்பணும், கரெக்டாக திருப்பிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை திருப்பணும். ஃபஸ்ட்டுன்றதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால நானும் சரி அப்பாவும் சரி எல்லாமே கரெக்டாக முட்டை திருப்பி எல்லாமே நல்லா புரிஞ்சுது. அப்புறம் நாளாக பார்த்திங்கன்னா குஞ்சுக்கு நிறைய இறப்பு ஏற்பட்டது. எல்லாமே பார்த்திங்கன்னா குஞ்சுங்க நல்லா இருந்தது. என்னாச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலாமல் அப்புறம் இன்குபேட்டர் வாங்கினோம். அவர்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டோம், இதுபோல் குஞ்சுங்கெல்லாம் சாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்டதுனால அவங்க சொன்னாங்க, இதுபோல் வந்து வேக்சின் பண்ணணும் குஞ்சுங்களுக்கு, அப்போ தான் வந்து குஞ்சுங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், அதனால் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது 1 மாதம் ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. ஒரு 20 to 30 குஞ்சு, அதாவது 60 குஞ்சு இருந்ததில் 20 to 30 குஞ்சு வரைக்கும் செத்து போச்சு. அப்புறம் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா லசோட்டா, அது கண்ணில் ஒரு ட்ராப்ஸ், அது லாஸ்ட்டு மருந்து, அது மட்டும் விட்டோம். அதில் இருந்தது பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 குஞ்சு வரைக்கும் இருந்தது. அப்புறம் தண்ணியில் ஒரு பவுட்ரு, லிக்சன் பவுட்ரு, அதுவும் போட்டோம். அதில் இருந்தது எல்லாமே. ஒரு சில குஞ்சுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் வலிச்சிட்டு ரொம்ப ஊனமாகிடுச்சு. ஊனமானாலும் சரி, ஒரு சில குஞ்சுங்க நல்லா தீனிலாம் நல்லா எடுத்து சாப்பிட்டுருந்தது. இருந்தாலும் அது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல அனுபவம். அதனால் என்ன பார்த்திங்கன்னா ஒரு எதுவாக இருந்தாலும் சரி, ஆடு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, எதுவாக இருந்தாலும் ஒரு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு இறங்குறதுல ஒரு பெஸ்ட்டு. நாங்கள் ஒரு ஆர்வம், அதாவது கோழி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் பண்ணோம். பட்டு ஒரு நல்ல அனுபவம் தான். அந்த அனுபவமே எனக்கு ஒரு நல்ல பாடமாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியுது. கோழியை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்தில் என்ன நோய் வரும், என்ன ப்ராப்ளம் வரும்ன்றது எல்லாமே ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியுது. என்கிட்ட என்னென்ன கோழி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி சிறுவடை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருங்கோழி இருக்குது, அப்புறம் வான்கோழி இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியில் தான் வந்து சிக்ஸ் வந்து இறக்கி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வான்கோழி, அப்புறம் பார்த்தோன்னா கருங்கோழி எல்லாமே வந்து சிக்ஸ் இறக்கி கொடுக்குறது தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு பார்த்திங்கனாக்கா வெறும் நாட்டுக்கோழி சிறுவடை நாட்டுக்கோழி மட்டும் சிக்ஸ் வந்து இறக்கி கொடுத்துட்ருக்கோம். ஒரு பேட்சுக்கு பார்த்திங்கன்னா 100 to 120 குஞ்சுங்க வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 1 day சிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம், 1 month சிக்காகவும் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு. நான் எப்படி வளர்க்குறேன்னு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு தான் வளர்த்துட்ருக்கேன். நமக்கு வந்து இடம் சுற்றி வந்து நம்ம பண்ணையை சுற்றி இடம் இருக்குன்றதுனால எல்லாமே வந்து ஃப்ரீ ரேஞ்சில் தான் வச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற கழனியில் பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பார்த்திங்கன்னா அதுக்காக மட்டும் நம்ம தனியாக வந்து ஒரு 15 சென்டில் வலை அடித்து வச்சுருக்கோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மற்ற கோழிங்களை அதில் அடித்து வச்சுப்போம்.
இதான் பார்த்தீங்கன்னா நான் சுற்றி நான் சொன்ன வலை அடித்து வச்சுக்கிற இந்த கைனி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப்புக்காக ஷெட்டு போட்டிருக்கோம். ஒரு 15 சென்ட் இருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா இடம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுனால மீதி இடத்துல மாட்டுக்கு தேவையான தீவனம் எல்லாமே வச்சுருக்கோம். தீவன செலவை எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லாபம் எடுக்கலாம். கொஞ்சன்றது அதிகமாக லாபம் எடுக்கலாம். நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், கம்பு இது எல்லாத்தையுமே நாங்களே எங்கள் வயலில் பயிர் வச்சு போட்டு வரதுனால நமக்கு அதனால் தீவனத்துடைய செலவு வந்து அதிகமாகவே குறையுது. அதேபோல் கம்பு, மக்காச்சோளம் போடுறதுனால கோழிகளுக்கு நல்லா புரோட்டீன், அதாவது நல்ல புரதச்சத்துன்றதும் நல்லாவே கிடைக்குது. அடர் தீவனமாகவும் நல்லா கோழிங்களுக்கு அதுங்களுக்கு போய் சேருது. கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம தீவனத்தை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு லாபம் எடுக்கலாம். அதனால் காசு கொடுத்து தீவனம் வாங்குறத விட நம்மளே பயிர் வச்சு அதோட கம்பு, மக்காச்சோளம், கேழ்வரகு எல்லாமே நம்மளே பயிர் வச்சு நம்ம தீவனம் எடுத்து பண்ணும்போது தீவனத்துடைய செலவும் குறையுது. நம்ம வெளியே வாங்க போகிறதும் கிடையாது. அதனால் தீவனத்தை எந்த அளவுக்கு நம்ம குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு தீவனத்தில் நம்ம செய்கிற செலவு வந்து குறையுது. முட்டையை நாங்கள் எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா 7 நாள், அதாவது ஒரு நாளைக்கு 5லேருந்து 8 முட்டை வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கிது. பொட்டைக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு 21 பொட்டைக்கோழி இருக்குது. அதனால் கம்மியாக தான் முட்டை கிடச்சிட்ருக்கு. நாங்கள் அந்த அளவுக்கு தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து முட்டையிடும் தன்மை நல்லாவே இருக்குது. தீவனத்தை நம்ம அந்த அளவுக்கு அடர் தீவனம் அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு முட்டையிடுது. அடுத்து முட்டை பார்த்தீங்கன்னா 7 நாள் வரைக்கும் முட்டையை ஸ்டோர் பண்ணுவோம். அதாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சிருந்து இன்குபேட்டரில் லோட் பண்ணலாம். ஆனால் நாங்கள் ஃப்ரிட்ஜ் எதுவும் வைக்காமல் இருக்கிறதுனால முட்டையை நார்மல், அதாவது ரூம் டெம்பரேச்சரில் தான் வச்சுருக்கோம். அதனால் அதிகமாக போகக்கூடாதுன்றதுனால 7 நாளுக்குள்ளேயே என்ன பண்ணுறோம், முட்டையை வந்து இன்குபேட்டரில் எடுத்து போட்டுருவோம். அதுக்கப்புறம் அதாச்சு இன்குபேட்டர் ஃபுல்லாமே லோட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து நாங்கள் வெளியே சேல் பண்ணிடுறோம். 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் எங்கள் ஊர் சைடில் முட்டை வந்து சேல் ஆகுது. அதனால் நமக்கு வந்து முட்டையை வந்து வீணாகவும் சரி, மற்ற பட்சத்தில் எதுவும் ப்ராப்ளம் வர்றது கிடையாது. அதான் நம்ம முட்டையை ஸ்டோர் பண்ண பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரொட்டேஷனாக பண்ணிகிட்ருக்கோம். முட்டையை ஸ்டோர் பண்ணிடுறோம் இன்குபேட்டரில். அதாவது நாங்கள் கோழி பொறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் தான் வச்சு குஞ்சுங்க இறக்குறோம். கோழியில் வச்சு இறக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு கோழிக்கு வந்து 10லேருந்து 15 முட்டை வரைக்கும் வைக்கலாம். ஆனால் ஒரு பேட்சுக்கு வந்து ஒரு கோழியில் ஒரு 10 குஞ்சுலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 குஞ்சு வரைக்கும் எடுக்கலாம். அதுவே இன்குபேட்டரை பொறுத்து பார்த்தீங்கன்னா அதே டைம் தான், 21 நாள் தான் ஆகுது. எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் வச்சு பொறிக்கிறது. இப்போ நான் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 200 முட்டை வரைக்கும் வைக்கலாம் என் இன்குபேட்டரில். அதில் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு வந்து 120லேருந்து 130 முட்டை வரைக்கும் வச்சு குஞ்சுங்க இறக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே ரொட்டேஷனாக முட்டை வச்சு குஞ்சு இறக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என் இன்குபேட்டரில் மேலே ஒரு 100 முட்டையும் கீழே ஒரு 100 முட்டையும் வைக்கலாம். இப்போ மேலே ஒரு 80 முட்டை வச்சுருந்தேன். இப்போ ஒரு 15 குஞ்சுங்க பக்கமாக பொரிச்சிருக்குது. அதேபோல் கீழே வந்து அதேபோல் ஒரு 80 முட்டை வச்சுருக்கேன். அது வந்து 2வது பேட்ச்சு. ஒவ்வொரு பேட்சாக பொரித்து நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் செட்டப் பண்ணிக்கிறேன். ப்ரூடிங் செட்டப் வந்து பின்னாடி காமிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ரூடிங் செட்டப். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிவிட்டு தலையிலேருந்து ஒரு 1/2 அடி மேலே இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம் இந்த ப்ரூடிங் செட்டப்பு. உள்ளே வந்து டெம்பரேச்சருக்காக 2 குண்டு பல்ப் 60 வாட்ஸ் குண்டு பல்ப் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200 குஞ்சுங்க பக்கமாக விடலாம். அதாவது ரொம்ப குஞ்சுங்க வந்து சைஸ் வளர்கிற வரைக்கும் ஒரு 10 நாள் வரைக்கும் நாங்கள் இதில் வச்சுருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரவுண்ட் ஷேப் வச்சுருக்கணும் வேணுன்றதுனால ரவுண்ட் ஷேப்லேயே நாங்கள் ப்ரூடிங் செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 50 குஞ்சுலேருந்து கம்மியாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 குஞ்சு வரைக்கும் விடலாம் இந்த சின்ன பாக்ஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா பெருசும் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 200லேருந்து ஒரு 300 குஞ்சுங்க வரைக்கும் விடலாம். இப்போதைக்கு வந்து குஞ்சுங்க வந்து கம்மியாக இருக்கிறதுனால, சிம்பிளாக இருக்கிறதுனால இந்த ப்ரூடிங் செட்டப்பில் போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சிறுவடை குஞ்சுங்க தான். நாங்கள் வந்து வீட்டிலேருந்து எடுத்த முட்டையில் தான் குஞ்சு இறக்கியிருக்கோம். இது வந்து ஃபீட்ரு, இது வந்து ட்ரிங்கர். சின்ன ட்ரிங்கரில் தான் இது வரையும் தண்ணி வச்சுட்டு இருந்தேன். தண்ணி வந்து சீக்கிரமாக குடிச்சிடுறதுனால இது 2 லிட்டரு ட்ரிங்கரு. அதனால் வந்து ஈஸியாக தண்ணி அப்பப்போ மாற்ற வேண்டிய வேலை இருக்குதுன்றதுனால 2 லிட்டர் ட்ரிங்கரில் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முன்னாடியே பொரிச்சதுனால அதில் ஒரு 60 குஞ்சு பக்கமாக இருக்குது. அடுத்து ஒரு 10 நாள் கழித்து பொரிஞ்சதுனால இதில் வந்து ஒரு 20 குஞ்சு பக்கம் இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இதில் போட்டிருக்கோம். அதேபோல் குஞ்சுங்க பார்த்தீங்கன்னாக்கா நாள், அதாவது பொரிச்ச நாள்லேருந்து 1 மாதம் வரைக்கும் வந்து நான் தண்ணியில் லிக்சன் பவுட்ரும் நியோடாக்ஸ் பவுடர் பவுட்ரும் ரெண்டுமே சுடு தண்ணி ஆற வச்சு அதில் தான் போட்டுட்டு வரேன். 7வது நாள், 14வது நாள், 21வது நாள், இது 3 நாளும் வந்து வேக்சின் போட்டு தான் குஞ்சுங்க நான் வந்து வச்சிட்ருக்கேன்.
அடுத்து பொரிக்கிற குஞ்சுங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ப்ரூடிங் செட்டப் ரெடியாக வச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் நமக்கு வந்து அதே போல் 1 மாதம் ஆனோடனே குஞ்சுகளை வந்து நம்ம உடனே சேல் பண்ணிடுறோம். அதனால் ப்ரூடிங் வந்துட்டு நம்ம ரொட்டேஷனாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விற்பனை முறை, அதாவது மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கறியாக கொடுத்துட்ருக்கும்போது வந்து அதாவது மார்க்கெட்டிங்கிறது நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. சிக்கன் சரி, முட்டையும் சரி, இறைச்சியும் சரி எல்லாமே வந்து நம்ம பக்கம் எல்லாமே நாட்டுக்கோழின்றதுனால எல்லாமே ஈஸியாக வந்து சேல் ஆயிடுது. மார்க்கெட்டிங்கிறது நமக்கு ரொம்ப எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்மளால் கொடுக்க தான் முடியல தவிர மற்றபடி வந்து விற்க முடியல அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் நமக்கு எப்பவுமே வந்ததே கிடையாது. எங்கள் சைடில் வந்து முட்டை வந்து 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் சேல் ஆகுது. இறைச்சி கறின்னு பார்த்தீங்கன்னாக்கா 200 ரூபாயிலேருந்து 300 வரைக்கும் சேல் ஆகுது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து கறியை வந்து பீஸ் அதாவது கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். 200 ரூபாயிலேருந்து 250 வரைக்கும் கொடுத்துருந்தோம். அதனால் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால இங்கேயே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம இப்போ கறி வந்து கொடுக்கல. இப்போ வந்து சிக்கன் கொடுக்கறதுனால தாய் கோழி வேணும் அப்படின்றதுனால கறி சிக்கன் அதாவது இறைச்சி கொடுக்கறத வந்து கட் பண்ணிட்டோம். இப்போதைக்கு வந்து முட்டை, சிக்கு இதை மட்டும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும்.